ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? காலையிலேயே முடிச்சு நாங்கள் எங்கே போயிருந்தோன்னா ஆலப்புழா ஹவுஸ் போட்டிங் தான் போயிருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. 2 ட்ரெயின் மாறி போனோம். ஃபஸ்ட்டு ட்ரெயினை மிஸ் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் ட்ரெயினில் ஏறி போனோம். ஃபஸ்ட்டு ட்ரெயினுக்கு 2 ஹவர்ஸ் ட்ராவல் இருந்துச்சு. நெக்ஸ்ட் ட்ரெயினுக்கு வந்து ஒரு 45 மினிட்ஸ் கிட்டே இருந்துச்சு. ஆனால் வந்து ட்ராவல் போனதே தெரியல. ஏன்னா ட்ரெயினில் போனதுனால அவ்வளோவா அந்த தெரியல, அந்த இது டயர்டு தெரியல. அதுக்கப்புறம் போயிட்டு அங்கேருந்து காலையில் போனால் நான் ஈவினிங் தான் வெளியே வந்தோம். 5 o'clock தான் வெளியே வந்தோம். அப்படியே ஒரு போட்டை அப்படியே நம்ம வந்து பார்கனிங் பண்ணி ஓரளவுக்கு அமௌண்ட்டில் பேசி வாங்கியாச்சு ரெண்ட்டுக்கு. அதுக்கு 1 டே காலைல 10 o'clockலேருந்து 5 o'clock வரைக்கும் நம்ம இருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வெளியே வந்தாச்சு. நல்லா இருந்துச்சு. அங்கேயே சாப்பாடு எல்லாமே தந்தோம். அதுவும் சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நீங்களும் கண்டிப்பாக போய் பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி